கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு இடம், சூழல், நேரம். இவைகளின் அடிப்படையிலே தான் அற்புதம். எனக்கு பிரியமானவர்களே, 2 குருடர் இயேசு கிறிஸ்துவின் பின்னே சென்று பார்வையடைந்த நிகழ்ச்சி பரிசுத்த மத்தேயு 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 27 முதல் 31 வரை பார்க்கும் பொழுது நாம் காண முடிகின்றது. இந்த நிகழ்ச்சியானது நமக்கு 3 காரியங்களை கற்றுக் கொடுக்கின்றது. முதலாவது, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று 2 குருடரும் பயன்படுத்திய இடம் பொதுவான ஒரு இடமானபடியினால் குறிப்பிட்ட ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பதிலை கொடுக்கவில்லை. இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து வீட்டிற்குள் பிரவேசித்தவுடன் அந்த 2 குருடரும் அவருக்கு பின்வந்ததை இயேசு கிறிஸ்து கண்டு அவர்களுக்கு உதவி செய்யும்படி முன்வருகின்றார். பொது இடத்தையும் மக்கள் கூட்டத்தையும் தவிர்த்து வீட்டையும் சிறிய மக்கள் குழுமத்தையும் இயேசு கிறிஸ்துவானவர் தெரிவு செய்கின்றார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது, பொது இடத்திலே பதிலை பெறாதவர்கள் வீடு வரைக்கும் மனம் தளராது விசுவாசத்தோடு வருகின்றார்களா என அவர்களின் விசுவாச அளவை இயேசு கிறிஸ்து சோதித்து அவர்களுக்கு அற்புதத்தை செய்கின்றார். இதிலே கிறிஸ்து பயன்படுத்திய 3 காரியங்களும் மிகுந்த ஆழமான கருத்துக்கள் நிறைந்ததாயும் சமுதாய கண்ணோட்டம் நிறைந்ததாயும் இருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் எதிர்பார்க்கின்ற அநேக அற்புதங்கள் எந்த இடத்திலே நடைபெற வேண்டும், யாருடைய முன்னிலையிலே அந்த அற்புதமானது நடைபெற வேண்டும், எப்பொழுது நடைபெற வேண்டும் என்று தேவன் அறிவார். ஏனெனில் அவைகளின் மூலமாகத்தான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். நாமும் கூட அந்த குருடர்களைப் போல விசுவாசத்துடன் பொறுமையாய் தேவனுடைய தாமதங்களை ஏற்றுக்கொண்டு மிகவும் மகத்தான காரியங்களை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு அனுமதிக்கும் பொழுது இவர்களைப் போலவே நாமும் கூட மிகப்பெரிய அற்புதங்களை கிறிஸ்துவின் கரத்திலிருந்து பெற முடியும். பொறுமையாயிருப்போம், கர்த்தருடைய நேரத்திற்காய் காத்திருப்போம். ஏற்ற வேளையிலே அவர் காரியங்களை நேர்த்தியாய் ஒழுங்கும் கிரமமுமாய் அற்புதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நடப்பிப்பார். அதுபோன்ற கிருபைகளை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.